ஒரு அடர்ந்த காட்டில் ஒரு சிறிய குருவி ஒரு உயரமான மரத்தின் மேல் வசித்து வந்தது. ஒரு கோடையில் காடு ஒரு பயங்கரமான வறட்சியை சந்தித்தது. மேலும் அனைத்து விலங்குகளும் தண்ணீரைக் கண்டுபிடிக்க போராடின. ஒரு நாள் சிட்டுக்குருவி தனது மரத்தின் அருகே ஒரு சிறிய குட்டையைக் கண்டது. அதைதான் மட்டும் வைத்துக் கொள்ளாமல் மற்ற விலங்குகளை கூட்டிச் செல்ல அவள் சத்தமாக சிலிர்த்தாள். வா, இங்கே தண்ணீர் இருக்கிறது என்று அழைத்தாள். பெரிய மற்றும் சிறிய விலங்குகள் சுற்றித் திரண்டன. சிட்டுக்குருவி, தண்ணீரை புத்திசாலித்தனமாக பகிர்ந்து கொள்வோம். நாம் ஒவ்வொருவரும் நமக்கு தேவையானதை மட்டுமே எடுத்துக்கொள்வோம். விலங்குகள் ஒப்புக்கொண்டன. இருப்பினும் பேராசை கொண்ட ரக்கூன் விதியை பின்பற்றவில்லை. தண்ணீரை தேவைக்கு அதிகமாக பயன்படுத்தியது. சிறிது நாளில் குட்டை வற்றியது. விலங்குகள் கோபமடைந்து ஒருவருக்கொருவர் குற்றம் சாட்டத் தொடங்கின. சிட்டுக்குருவி பதற்றத்தை பார்த்து அமைதியாகச் சொன்னது, குற்றம் சொல்வது உதவாது. நம்மிடம் இருப்பதை பகிர்ந்து கொள்ளவும் மதிப்பளிக்கவும் கற்றுக்கொள்வோம். எனவே இதை மீண்டும் எதிர்கொள்ள மாட்டோம். ரக்கூன் வெட்கப்பட்டு மன்னிப்பு கேட்டான். அன்று முதல் விலங்குகள் ஒன்று சேர்ந்து தண்ணீரை தேடினர். காடு மீண்டும் செழித்தது. வளங்களைப் பகிர்ந்து கொள்வதும் மற்றவர்களைக் கருத்தில் கொள்வதும் நல்லிணக்கத்தையும் உயிர்வாழ்வையும் உறுதி செய்கிறது. Subscribe Nemo TV.